வைத்து வலுவாகி துணிந்து பலமாக பெற்ற தமிழ் ஆக்கம் சேர்ந்தவர்கள் மண்ணாகி போனாலும் மலராகி போனாலும் மனவோடு தழுவி மனமோமே தமிழை என்ற தாய் தமிழின் பெருமையுடன் தமிழ் தாயையும் தமிழ் மொழியையும் போற்றும் விதமாக விழா துவங்கும். அன்பு இனிய பெரியோர்களே, பெற்றோர்களே, புதிய அத்தியாயமான கல்வி பயணம் மேற்கொள்ள முதலடி எடுத்து வைக்கும் இனிய மாணவ சமூகமே, உங்களுக்கு என் மனமார்ந்த காலை வணக்கம்.
அனைவரையும் விழுந்து நிற்குமாறு தாழ்வுடன் கேட்டுக் கொள்கிறோம். ஏய் ஒரு பண்ணி கட் பண்ணு.
Thank you.
and successful year ahead.
hearty welcome to all the proud parents. I would like to extend here a warm welcome to our beloved Control of Examinations, Professor Dr. S. Govindaswamy, Dean Industry Relations, Dr. A. Suresh Kumar, Dean Training and Placement, Dr. R. Suresh, Dean R&D, Dr. B. Bahadilata, Dean Mentoring, Dr. J. D. Veeramalini, Associate Dean IIT, Dr. M. Gopinath, Deputy Dean IQSC, Dr. P. Vijay Saradi, and Deputy Dean Triple P, Dr. A. Sarvan Raj. Hearty welcome to you all. It is my great pleasure to welcome each esteemed head of department and our beloved faculty members. As we embark on this journey together, your roles are pivotal in nurturing the next generation of engineers, scientists, innovators, and entrepreneurs. The first year is foundational for our students, and your dedication, mentorship, and passion for teaching will not only inspire them but also help them navigate the challenges they may face in this new higher education environment. It is my distinct honor to welcome Professor Pradeep Katta, our head of first year engineering and the organizer of today's induction program. Professor Pradeep Katta and his team have worked tirelessly to ensure that this day is not just an event but a meaningful introduction to the exciting journey that lies ahead of our new students. As the driving force behind this program, Professor Pradeep Katta and his team have carefully planned every detail to ensure that both students and parents feel welcome, informed, and inspired. Their dedication to the success and the well-being of first-year students is truly commendable. First and foremost, very warm welcome to all our newly inducted BTech students. We are delighted to have you join our Meltek High Tech. Starting at a new institution can be both exciting and very daunting. But rest assured, you are now part of a supportive, nurturing, encouraging, caring environment. I wish to congratulate each and every student for having a good sense to choose to study and has got admitted into our reputed Meltek High Tech Dr. Ranganathan Dr. Sachandala Engineering College. Our mission is to provide a nurturing environment where you can grow, learn, and achieve your full potential. We take pride in our diverse and inclusive community where everyone is encouraged to excel. Today's induction day and the next week orientation program will help you get acquainted with our campus, meet your fellow friends, and learn about the resources and opportunities available to you. Next week, throughout the day, you will attend various sessions that will provide valuable information about the academic programs, student services, extracurricular activities, and campus life. Remember, you are not alone on this four-year program. Our dedicated faculty, staff, and senior students are here to support you every step of the way. Whether you need academic advice, personal support, or just someone to talk to, we have a wide range of resources available to assist you. Meltek High Tech provides health services, counseling, guidance center, and additionally, you are encouraged to make use of our partnership with the partner companies, organizations that have a rich program for student engagement and career building. Meltek High Tech has a range of experiences that will be available to you. You will have abundant opportunities in this campus to
flourish as a student and as a person. The college boasts of splendid sports amenities like cricket, volleyball, football, music, cultural explorations, and many other apps shall be discovered during your stay with us. There are many technical clubs, professional societies available on this campus through which you can enrich your technical knowledge, leadership quality, communication skill, organization skill, teamwork skill, and collaborative work skill. Before I finish my welcome speech, I would like to give few quotes. Acquire employability skills in our campus and achieve dream jobs in top MNCs. The meaning, it means the institute is offering several employability skills such as communication skill, coding skill, collaborative thinking skill, project-based experiential learning skill, problem-solving skill, interdisciplinary learning skill, self-learning, and innovative learning skills. If you learn everything, you will get a dream job in top MNCs. The other quote, if you dedicate yourself and work hard for the next 4 years, you will get a success, luxury life, and happiness for the next 40 years. The rules of education are bitter, but the fruit is sweet. It means once you get a job, you will feel very happy, you will be very sweet. I wish you every success at Waytech High-Tech, and I am confident that you will have a productive start and immensely rewarding experience on this campus. Thank you all. Have a nice day. Para los que están
அவர் கண்டுபிடித்து கைது செய்து போட்டிருக்காங்க. தமிழகத்தின் சிந்தன புலனாய்வு அதிகாரியான தங்க பதவியை தமிழக முதல்வரிடம் பெற்றார். 2001 ஆம் ஆண்டு தீவிரவாதிகளை தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் பிடித்ததற்காக தமிழக முதல்வரை வீரதீர செயலுக்கான தங்க பதவியை பெற்றவர். 2008 ஆம் ஆண்டு சென்னையில் பணிபுரிந்த போது தீவிரவாதிகளுடன் நேரில் ஏற்பட்ட துப்பாக்கி சண்டையில் கையில் குண்டரை பொருட்கள் தைரியமாக இருந்த தீவிரவாதிகளை சுற்றி கொண்டதற்கான தமிழக அரசியலுக்கு சிறப்பு பதவியில் இருந்து வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 2006 ஆம் ஆண்டு ரவுடி இயக்கத்தை ஒழிப்பதற்கான சிறப்பு அதிகாரிகளுடைய தலைவராக அரசா நியமிக்கப்பட்டு 6 மாதத்திற்குள் 2 மாவட்டங்களில் ரவுடிகளை உண்மையாக ஒழித்து அமைதியை நிலைநாட்டி தமிழக முதல்வரின் தங்க பதக்கத்தையும் மற்றும் பொதுமக்களின் பாராட்டையும் பெற்றது. 2008 ஆம் ஆண்டு சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியா முழுவதும் வங்கிக் கொலையில் ஈடுபட்டு வந்த திருச்சி காந்தி நகர் கொலையாளர்கள் 100 பேரை ஒரே இரவில் கைது செய்து சிறையில் எடுத்ததோடு மட்டுமின்றி அவர்கள் மன திருச்சி வாழ அரசிடமிருந்து ₹1 கோடிக்கும் மேலாக நிதி உதவியை பெற்றுள்ளதை அவர்கள் வாழ்க்கையை கூறியிருக்கிறார். 2008 ஆம் ஆண்டு இவருடைய அன்பன் இல்லாத சேவையை பாராட்டி இந்திய அரசு காவல்துறை மிக உயிரிழந்த ஜனாதிபதி விருதை அன்றைய ஜனாதிபதி திரு ஏபிஜே அப்துல் கலாம் முதலான மாணவர்கள்
அன்னசத்திரம் 1000 மைல், ஆலை 10000 நாட்கள், பின்னர் கருமங்கள் யார் பெயர் விளங்கி உயிரிழந்தது அன்ன யாவிலும் புண்ணியம் கோரி அன்போ ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புனிதமான கல்விப் பணியை கையெழுத்து அற்புதமான இந்த பேட்டை கல்விக் குழுமத்தை உருவாக்கிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் திரு ரங்கராஜன் அவர்களுக்கும், ஆணும் பெண்ணும் நிகரணக்கொண்டால் அறிவில் ஒன்றிய மையம் தழைக்கும் 8 மரங்களில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பிள்ளைதான் என்ற வார்த்தையினுடைய வைர வழிகளுக்கு இணங்க நிறுவன துணை தலைவராக இந்த கல்விக் குழுமத்தை உருவாக்கிய திருமதி சகுந்தலா ரங்கராஜன் அவர்களுக்கும், இப்போதைய சேர்பர்சன் அரங்காவது தலைவராக இருக்கின்ற ரங்கராஜன் மகாலட்சுமி கிஷோர் அவர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் நடைபெற்றிருக்கிறேன். அது மட்டுமல்ல, பெண்ணத்தனை மலர் நீண்ட மாந்தம் உள்ளத்தனை உயர்வு என்ற வள்ளுவனி மாற்றிற்கு இணங்க உயர்ந்த உள்ளத்தோடு ஒரு தேடல், மிகப்பெரிய தேடல் என்னை போன்றவர்களை எல்லாம் இனம் கண்டு உங்களிடம் கொண்டு வந்து பேச வைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த வேல்டெக் ஹைடெக் கல்லூரியினுடைய முதல்வராக அருமை நண்பராக இங்கே அமர்ந்திருக்கின்ற இந்த கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய திரு கமல்நாதன் அவர்களே, அடக்கம் அமர்வு குறிக்கும் அடங்காமை ஆய்வு குறித்து விடும் என்பதற்கு இணங்க அமைதியாக ஒரு வரவேற்புரை ஆட்சி ஆங்கிலத்தில் உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்றார். டிவி திரு ரவி அவர்களே, அறிவு தொடர்பாக அறியாமை பெற்றிருக்கின்ற ஆசிரியர் குழுக்களாக, ஆசிரியர்களாக, பேராசிரியர்களாக, டீன் எல்லாருக்கும் இடையே நான் சொல்ல கடன் பெற்றிருக்கின்றேன். கிராட்டிட்யூட் மதர் ஆஃப் ஆல் கிறிஸ்துமா மிசர் ரோமனிங்க அந்த சுரேஷ் அவர்கள் அவருடைய முதல்வரிட்ட கட்டளையை அப்படியே நிறைவேற்றும் வகையாக ஒரு மாதமாக தொடர்ந்து பொறுப்பேற்க நான் அன்று இது நிற்பதற்கு காரணமாக இருந்தவரையில் பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு ஈழமுடனும் பிறந்தவர்களும் தன் மகனை அல்லது மகளை சான்றோடு என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு இது வந்து அமர்ந்திருக்கின்ற பெருமைகளும் பெற்றோர்களே. இவை அனைத்திற்கும் மேலாக இந்திய தேசத்துடைய எளிமிக்க மாணவ செல்வங்களாக மாணவிகளாக இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த முதலாம் ஆண்டிலே கணவரோடு கல்லூரியிலே காலத்தில் வைத்திருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கிறேன், இந்தியாவிலே பள்ளி படிப்பை விதித்து பல லட்சம் இளைஞர்கள் கல்லூரியிலே காலெடுத்து வைக்க வேண்டும் என்று மனம் இருந்து பணம் இல்லாத காரணத்தினால், இன்னும் பிற காரணங்களினால் கல்லூரி வாசலையே தொட முடியாமல் போகின்ற பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாகவும் இன்னால் நகரத்த பேச்சாளராகவும் நான் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆனால் இந்த அரங்கத்திலே இப்படி ஒரு வேலை கையில் அற்புதமான கல்லூரி வளர்த்தே இப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களிடத்திலே படிப்பதற்கு உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு அடிப்படை காரணம் என்ன என்று இந்த முதல் நாளிலே நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அருமை மாணவ மாணவிகளே, நீங்கள் வாங்கிய மதிப்பெண்களோ உங்களுடைய திறமையோ உங்களுடைய அறிவோ அத்துறையும் இரண்டாவது மூல முதல் காரணம் என்ன தெரியுமா? இங்கு குறிப்பிடும் போது அந்த ரவி அவர்கள் நீ குறிப்பிட்டார், அவர் ஆங்கிலத்தில் ஒரே தொழிலில் தெரிவித்திருக்கிறதை நான் ஆழமாக பதிவு செய்யப்படுகிறேன். ஒரே காரணம், வயலிலும் வரத்திலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் பகலிலும் இரவிலும் பணியிலும் குடிலும் பட்ட காயங்களில் அலுவலகங்களில் சுமந்து தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும் முதலாளி காலையில் எடுத்து வைத்திருக்கிறாய்.
அதற்கு முன்னால் இங்கு வந்தவுடன் முதல்வர் அவர்கள் குறிப்பிட்ட போது உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னதையும் நான் கவனித்தேன். குத்து விளக்கை சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு உண்மை நிகழ்வு என்பதை நெஞ்சத்தில் எழுதினார்கள். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேலது மாமனித அப்துல் கலாம் அவர்களும் இது போன்ற ஒரு கல்லூரியிலே குத்து விளக்கை ஏற்றி வைத்திருக்கும் வந்து அனுபவம். மாணவர்களிலே கேட்டு நேரத்தின் போது ஒரு மாணவி எழுந்த அப்துல் கலாம் அவர்களிடம் கேட்டால், நான் இப்போது ஏற்றி வைத்து என்னை குத்து விளக்கு என்றார். ஆரம்பிக்கும் போதே அவர் கேட்டார். கேட்டு என்ன என்றார், அருளை மாணவர்களே, இந்தியாவுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று அவரிடம் கேட்டேன். அடுத்த முறை அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, இது இந்துக்களினுடைய அடையாளம், அதை ஏற்றி வைத்து உபயோகித்தேனே மெழுகு, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம், ஏற்றி வைத்த நாம ஒரு இஸ்லாமிய இந்த வேற்றுமைகளுடைய தான் இந்தியாவுடைய மாணவர்கள். உண்மையாக உங்களிடம் நான் பெற்றோர்களை பற்றி சொல்லி இதை ஆரம்பித்ததற்கு காரணம், இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இங்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை முதல் ஆண்டிலேயே குறித்து பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெற்றோர்களோ ஆசிரியர்களோ சொல்ல தயங்குவதை ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக உலகிருந்து பேச்சாளராக உங்கள் மனதிலே முதல் நாளிலே நான் நினைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். காரணம், திரு நாகப்பூத் அவர்களுடைய உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே ஒரு வழக்கு. காரணத்தோடு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மாணவர்களும் மாணவிகளும் அமர்ந்திருக்கின்ற இந்த அரங்கிலே இந்த உண்மை சம்பவத்தை பதிவு செய்து இதை உபயோகிக்க வேண்டும். பத்து பாத்திரம் தேர்ந்து தன்னுடைய பிள்ளையை படிப்பெடுத்த ஒரு தாய், செங்கல் சூழலில் வேலை பார்த்து தன்னுடைய பிள்ளையை படிப்பெடுத்த ஒரு தந்தை, நீதிமன்றத்திலே வந்து 21 வயது நிரம்பிய 4 ஆண்டு படித்துக் கொண்டிருந்த என்னுடைய மகள் கல்லூரிக்கு அழைத்துச் சென்றபோது காணவில்லை என்று நீதிமன்றத்தில் ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு பதிவு செய்கின்றார். 24 மணி நேரத்திலே காவல்துறைக்கு உத்தரவிட்டு அந்த பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தத்துறை ஆணையிடுகிறார். மறுநாள் அந்த பெண் நீதிமன்றத்திலே அவ்வளவு அமர்ந்திருக்கும் போது கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறாள். இந்த கால இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு சிலரை உங்களுக்கு தெரியும் அல்லவா? இந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் எந்த விதமான அறிவுபூர்வமாக படிப்புபூர்வமாக உடல் பூர்வமாக எதை எடுத்துக்கொண்டாலும் எந்த விதத்திலுமே பொருந்தாத ஒரு மாணவன் ஒரு டூவீலர் வந்து ஒரு பொண்ணை நிறுத்தப்படும். அந்த பொண்ணை இறங்கி போட்டுக்கொண்டவர் தச்சு கேட்கிற அப்படின்னா ஆமாம்மா, அந்த அம்மா அப்படியே கண்ட தண்ணி கொண்டு இருக்கிறாள். அம்மா விட்டு ஏமா போனா உனக்கு காணாத உங்க அம்மா கோர்ட்டில் வந்து எம்பிசியாக பதிவு பண்ணியிருக்கேன், போய் உங்க அம்மாட்ட பேசு சார். எனக்கு 21 வயசு ஆயிடுச்சு, நான் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் என் அம்மாட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டே அப்படி பார்த்துருக்கேன். அந்த அம்மா எவ்வளோ தெரிஞ்சு பார்க்குறாங்க, திரும்பவே இல்லை. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க பரவாயில்ல, எங்கெல்லாம் நல்ல மாணவர்கள் நல்ல மாணவிகள், இது போன்ற ஒரு சூழ்நிலையை தடமாறி போய்விட்டால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதற்காக இந்த சூழ்நிலையை பதிவு செய்யவில்லை. ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்த்ததுதான் கல்வியினுடைய தலையாய காரணம். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வகையும் வீணாக. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம், தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியும் ஒழுக்கத்தின் மாற்றம், தனி மனித ஒழுக்கத்தின் மாற்றம். நீ சமுதாய ரீதியிலே கைவீசி நடக்கும்போது நீ மட்டும் தனியாக நடத்தலாத யாரும் கிடைத்திருந்தார்கள். 5000 ஆண்டுகள் வரலாறு இந்த இந்திய தேசத்துடைய பெருமை, தமிழகத்தினுடைய பல்லாண்டுகள் பழமையான பண்பு நலன்கள், உங்களுடைய மூதாதையர்களுடைய ஞாபகம், பெற்றோர்களுடைய வியர்வை, ஆசிரியர்களுடைய அறிவுரை, உங்களுடைய ஒழுக்கமும் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுடன் கூடவே வருகிறது என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். அந்த நேரத்திலே அந்த தாய் சொல்லுங்கள், என்ன பேச வேண்டாம் சார், நான் அப்பா உயிரே வச்சிருக்கிற அந்த பொறுமை அவர்கிட்ட பேச சொல்லுங்க, அப்பதான் பார்க்கலாம். ஒரு செவுத்தல் ஏரிய சாத்தியத்தில் செங்கல் சூழலில் ஒரு கீழே ஒன்று எடுத்து சேர்க்கறையும் நடக்க முடியாம இருக்கு. அந்த பொண்ணு அம்மா நிறைய சொல்றேன், எல்லாம் சொல்லி பார்க்க கேட்கலாம், சொல்லி பத்து 20 வயசு கொடுத்து போகலாம். அதே பையனோட ஏறி இருக்கிறது, ஆனால் யாருமே தெரியாது. 6 மாதம் தான் பிறக்கணும்.
கேட்க அம்மாவுடைய பரிதாபத்தை பார்த்துட்டு சாப்பிட்டீங்களா கேட்கறேன். மூணு நாள் ஆச்சு இந்த மாதிரி இமேஜ் வந்து நான் எப்படி சார் சாப்பிட முடியும்? ஒரு ஒரு பாதுகாங்கல இந்த மாதிரி அம்மா அப்பாவுக்கு சொல்ற எப்படி சார் சாப்பிட முடியும்? எப்படி நான் ஊருக்கு போய் திரும்பி பிச்சை எடுக்கணும் சார்? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல மதுரையில இருந்து ரெண்டு பேர் பிச்சை எடுக்கணும் மாதிரி முடியாது. அதிருந்து போனது பயிர்ல கேட்டு டிரைவர் ஒருத்தருக்கு அதை எடுத்து அதை பண்ண கொடுத்து பிச்சை எடுக்கணும்னா உதவியாளர் அனுப்பிச்சு கொண்டு போய் மெசேஜ் வாங்குறாங்க. இருக்க கோர்ட்ல போன அத்தனை பேர் தமிழ்ல எப்படி இருக்கிற பணமாக நம்ம வாங்கவே மாட்டேங்குது. 42,000 பணம் சேர்ந்து வாங்கவே மாட்டேங்குது. கம்பல் பண்ணி அதை கையில பிரிச்சு ஏற்றி வச்சு கொண்டு போய் ஏற்றி விட்டு வர்றாங்க. காப்பாற்றும் தாய்க்கோ விரகலிட்டு தீ மூக்குவேன்
போய் அம்மா மேல இருக்கிற வேற மேல கூட என்னால வெறுப்பு வைக்க முடியாது. அரிசியோ நான் ஆத்மாவுக்கு வரிசையை பார்த்து மகிழாமல் ருசியும் தேரே அன்பு அம்மா கொண்டு செல்வ திறவையை பூ மானே என்று அழைத்த தாக்கி அள்ளி எழுபது அரிசியோ கொள்ளி நிறைவை செய்யணும் பூசாமல் முன்னை இட்டத்தின் உப்புறத்திலே பின்னை இட்டத்தின் தென்னிலங்கை அன்னை இட்டத்தை அடிமை யானும் இட்டத்தின் முன்பு முன்புவே கதறினார் என்றார். உன்னுடைய தாயை எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் துறவி தாய்க்காக கருதப்படும் இன்றைக்கு இப்பொழுதே மனதிலே இதனை பதிய வைத்து 35,000 அடி உயரத்திலே 360 பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் மத்தியதரை கடலுக்கு மேலே பறக்கிறது. நான் ஒவ்வொரு மாதம் வெளிநாடுகளுக்கு சென்று உரையாடலுக்கு போகும் சென்ற மாதம் வட அமெரிக்க தமிழர்கள் பேரவையிலே 3 இடங்களிலே ஹூஸ்டன் சைன் ஆண்டனியோ டல்லஸ் அத்தனை இடங்களிலும் பேசிவிட்டு வருவோம். ஒரு முறை இப்படி 35,000 அடி உயரத்திலே பறந்து கொண்டிருக்கும் போது உலகத்தில் உள்ள அத்தனை நாட்டைச் சேர்ந்த பயணிகள் இருக்கின்ற விமானத்திலே ஒரு வெடிச்சது நடுவானில் கதையல் யுத்தம் காரணத்தோடு இந்த பயணம் புகைமண்டலம் மரண மூலம் காப்பீட்டுல இருந்து பயணம் சொல்லலாம். எல்லாரும் லைஃப் ஜாக்கெட் போட்டுங்க. மதிதிரை கடல் விட போறோம் எதோ போகும் உதவி வந்தா இல்லைன்னா போகணும். அதுக்கப்புறம் என்ன பேச தெரியுமா மயானாமி புவியீர்ப்பு செயல் கேபடி போட்டு 6,000 10,000 5,000 தொழில் மொழி மட்டும் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் ஆண்மணி ஆண்மணி பார்க்கலாம் திடீர்னு கத்தா கிரீன் லைட் தெரியுது பயணம் காப்பிட்டு தாண்டி மொத்தம் 2 பேர் சேர்ந்து முயற்சி பண்றாங்க என்ஜின் ஆன் ஆயிடுச்சு தண்ணீரை தொடர இந்த விமானத்தை மீண்டும் மேலே ஏற்றி நின்றவர்களே எமர்ஜென்சி லேண்டிங் பக்கத்து தரையர் பக்கத்து நாடு எல்லாரும் உயிரை கையில் கொடுத்து வரலாம். பத்திரிகை துறை நிபுணர் தொடங்க போல இரண்டு பேர் விரும்பி கொண்டு விட்டு வந்திருக்கிறீர்களே கடைசியாக என்ன நினைத்தேன் ஒருத்தர் நாட்டை சொல்றான் ஒருத்தர் வீட்டை சொல்றான் ஒருத்தர் பேங்க் பேலன்ஸ் சொல்றான். அருமை மாணவ செல்வர்களே என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்க போகிறோமே என்று கதறி கதறி அழுதே என்று 11 பேர் பதிவு செய்தார்கள். 11 பேர் இந்திய தந்தைகள் என்னுடைய மனதை இதுதான் உங்களுடைய இதுதான் உங்களுடைய தந்தை ஹூஸ்டல்ல பேசும்போது உங்களுடைய பெருமை என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஒரு வெள்ளை அமைப்பு காலையில் இருந்த ஆங்கிலத்தில் கேட்டதை தமிழில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் படிச்சு இந்தியாவில் படிச்சு வெளிநாட்டுக்கு வந்து அமெரிக்காவில் வேலை பார்க்குற பிள்ளை இவ்வளவு அறிவாளிகளாக எவ்வளவு அனுபவப்படுறாங்க எப்படி பெற்றோர்களை தேடி பாதுகாப்படுறாங்க பிள்ளைகளை படிக்க வைக்க போடுறாங்க கடுமையான உழைப்பாளிகளாக எப்படி சார் அந்த நாட்டில் மட்டும் இப்படி பிள்ளைங்களை உருவாக்குறீங்க அந்த இந்திய தாய்மார்களுக்கு வந்து ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் என்ன சொன்னாங்க நான் பேரண்டிங் பற்றி படிக்கணும் ட்ரெயின் இருந்தால் சொல்லுங்கள் நான் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்த வார்த்தை அந்த அம்மா கேட்டாங்க இது என்ன சார் காரணம் எல்லாரும் பண்ணுறேன் எனக்கு ஒரு 5,000 பேர் தமிழர்கள் நான் உடனே சொன்னாங்க உலகத்திலே எவ்வளோ அமைதியாக கேட்டீங்க பின்னா தலைவர் அவர் சொன்ன மாதிரி கேட்டீங்க அதனால நான் பேசுகிறேன். அடுத்த வார்த்தை நான் சொன்னேன் உலகத்திலே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் இந்தியாவில் தவிர எந்த நாட்டிலும் இல்லை. அதான் நானே இந்த மனைவி சுவிட்சர்லாந்தில் போய் இறங்கணும் ஒரு 6 ஒருத்தர் வந்து ஐயோ ஆசியன் அப்படின்னு கேட்கணும் இந்த ஆசியன் கேட்குற அப்பா எனக்கு கண்ணை விட்டு கண்ணா வந்துருக்கேன் சைன் இந்தியன் அவன் கேட்ட அடுத்த வார்த்தை புவர் இந்தியன் யூ ஃபெலோஸ் யூ ஆர் லிவிங் ஃபார் த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பின்னா நம்ம பாராட்டலாம் பாக்குறாங்கன்னா என் ஒய்ஃப் பக்கத்தில் நம்ம கரெக்டாக தான் சொல்லுவாங்க 25% தேவை இங்கே அமர்ந்திருப்பவர்கள் யாராவது உங்கள் பெற்றோர்கள் அவங்களுக்காக சமுதாய மாதங்கள் பிள்ளைகள் அப்படிப்பட்ட சமுதாயம் உள்ள நாடு அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு சொந்தக்கார நாடு எல்லாரும் படி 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 சொல்கிறோம் படிப்பதற்காக இந்த கல்லூரியிலே காரணம் வைத்திருக்கிறீர்கள் ஏன் படிக்கிறது ஏன் படி படித்தவர்கள் படிக்காதவர்கள் ஏழை பணக்காரர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் யாராக இருந்தால் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கிற முதல் கேள்வி என்ன பிள்ளை கேட்கலையா கேட்கலையா எப்படி எவ்வளவு பணம் செய்தி கேட்கவில்லையே பணத்தையே தேடி ஓடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலேயே போய் என்ன
செய்கிறார்கள். கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகள், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. சொல்லி பணத்தை பேசு சொல்றேன். எப்படி நான் அப்படியே சொல்லிவிட்டு கடந்து போவோம்னால உங்களை சிரிக்க வைப்பதற்காக நான் அழைக்கப்பட்டவனால உங்களை சிந்திக்க வைப்பதற்காக முதல் நாளிலே மனதிலே பதிய வைக்க வேண்டிய கருத்துக்களை சொல்லி செல்ல வேண்டும் என்பதை ஒரு வேண்டை போல செய்வோம். வெள்ளத்தால் போகாது, வெந்தனால் தேங்காது, வேந்தனாலும் சொல்லத்தான் இல்லாது, கொடுத்தாலும் நிறைவேற்றி குறையாது. பணத்து கொண்டு குறையினா, கல்வி கொண்டு கொண்டு வளருங்க, வெள்ளத்தில் போவது நெருப்பை திருடனால் திருட முடியாது. அதனால் செல்வத்தோட கல்வி பெருசு. உட்கார்ந்து எல்லாரையும் பாருங்க, வயதிலே அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களாக இருக்கட்டும், இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்துறை பேரும் நான் கூட எல்லாரும் எல்லோரும் கோடீஸ்வரர்கள் இருந்தால் என்ன காரணம், என்ன தெரியுமா காரணம், எக்கொடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்கொடியில் கற்றோரை மேல்மருகிறது என்ற எந்த ஜாதி மனம் போல அதெல்லாம் ஒன்று கிடையாது. நீ படிச்சுக்கன்னா உங்க மேடை வளர்ந்துட்டே ஆகும். இந்த வேண்டாம் சொன்னதில் ஆரம்பித்து எவ்வளோ அற்புதமாக அந்த திறமையை வெளிப்படுத்தினார்கள் பாருங்கள். அதற்காக அவர்களுக்கு பின்னால் உள்ள உழைப்பு எவ்வளவு அறிமுகப்படுத்தும் போது உழைப்பினுடைய அத்தனை சிறப்பு வாய்ந்த கல்வி. அது மட்டுமல்ல,
தமிழ்ல பேசினா உங்க மனசுல சொல்லியிருந்தேன், ஏன் சொல்லுங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், உங்களை ஒரு நாள் கூட படிக்காம இருக்க. இளமையில் கல் ஆதிச்சு கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாளை என்னும் எழுத்து கண்ணன தன் கை பொருள் தன்னில் மெய்பொருள் கல்வி குறைகள் என்னென்ப ஏ எழுத்தென்ப ஏற்ற கண்ணென்ப வாழ்வழித்து வழிவர் ஒருமையில் நான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமை நியமம் எல்லாருமே கல்வி ஏன் சொன்னாங்க பிரிமேடம் ஒரு இடம் இருக்கு அமெரிக்காவில் பப்ளிக் ஸ்கூல் சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பப்ளிக் ஸ்கூலுக்கு அதில் பேசுவதற்காக அழைக்கப்பட்ட கலசு போன ஒரு போது ஆசை சொல்லுங்க உள்ள நாயகர்கள் ஆட்சியில் வாட் யுவர் லேண்ட் சோ ஃபார் இஸ் லைக் எ ஹேண்ட்ஃபுல் ஆஃப் இயர் அண்ட் வாட் யுவர் எட் டு லேண்ட் இஸ் லைக் எ ஹோல் வேல் அப்படி ஒரு நாள் படிக்கிட்டே உள்ளது இது எங்கேயோ இல்லையே அப்படி போட்டு பார்த்தா கற்றது கைமண்ணாலும் கல்லாதது உலகம் என்ற அப்பையாருடைய ஒற்றை வழியை ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதி கொண்ட அமெரிக்கர்கள் இந்த தாய்மொழியை பெருமைப்படுத்துகிறார் சுருக்க சொல்லி விளங்க வைப்பதிலே தமிழகத்திலேயே தமிழ் மொழியிலே உலகத்திலே ஒரு மொழியிலே ஏன் அப்பா தோன்று போடுகிறாங்க ஏராள செல்வத்தை ஈதலிலும் பிள்ளைக்கு சீராய்த்தர் கல்வி சீர் என்கிறது தமிழ்மொழி பொருள் அரு பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலிலும் பெரும் பரிசு கல்வி என்று பேசியிருக்கிறது மேலது நினைப்பார்கள் மூத்தோடு சொல்லும் முதுநிலை கனியும் முன்னே கசக்கும் பின்னே இருக்கும் நெல்லிக்காய்க்கு முதல்ல கிடைச்சிங்கன்னா கொடுப்பதான் தண்ணி குடிச்சுனா ரொம்ப இனியும் ஏன் சொன்னது தொடர்ந்துங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் தொன்று அறிவை அகற்றும் கல்வி நெடுங்காமம் ஒரு பயக்கும் சிந்திய இன்பத்தின் முற்றிலாய்ப்பு பயக்கும் கீழே பெறுது நான் அர்த்தம் தெரியும் அறிவை விசாலப்படுத்தக்கூடிய கல்வி இருக்கு அது படிக்கும் போது ஆரம்பத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கும் ஆனா சிற்றின்ப செயல்தான் ஆரம்பத்தில் சந்தோஷப்படுவோம் அது வாழ்க்கை முழுவதும் அந்த கல்வி ஒரு இன்பம் சிற்றின்ப செயலில் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தப்படுவோம் எது அடுத்த உதவிப்படுவோம் கற்றாரை குலத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார்கள் கற்றாரை கற்றாரை காணும் கற்பிலா மூக்கரை மூக்க முடக்க முதலாட்டில் காக்கை முகத்தும் பிணம் என்ன அர்த்தம் தெரியுமா தாமரை போட்ட தடாகத்திலே அறிவுபூர்வமான ஒழுக்கமான பிள்ளைகள் நாலு பேர் ஒன்றாக சேர்வது தாமரை பூவும் அண்ணன் பக்கையும் சேர்ந்த மாதிரியா காட்டு அடிக்கிற காக்கை இன்னொரு காக்கா போய் உதவி செய்யுது இல்லையா அது மாதிரி தப்பா எது பேர் சேர்றோம் ஆரம்பத்திலேயே கல்லூரியை சேரும் போது நல்ல நண்பர்களை தேர்வு செய்ய பெற்றோர்கள் இருக்கும்போது ஏன் சொல்ல வேண்டும் நான் முன்னாள் காவல்துறை உயிரிழக்கிறேன் புகைப்பிடிப்பது மது அழுத்துவது பெண்களிடம் தவறாக நடப்பது போதை குழப்பத்திற்கு ஆளாவது அத்துறை நட்பு வட்டாரத்திலிருந்தே இந்த பிச்சு நிர்ணயங்கள் கற்றுக்கொள்கிறார்கள் அதனால் நல்ல நண்பர்களை தேர்வு செய்யும் முதலாளிகள் எல்லாரும் நல்ல பிள்ளை தான் யார் கேட்டாலும் என் கூட நல்ல பிள்ளை சொல்லுவீங்க ஆனால் ஒரு மனிதரை மாற்றுவது சூழ்நிலை மனிதன் ஒரு சூழ்நிலை கைது என்பதை பெற்றோர்கள் மாணவர்களுக்கு தவறாமல் எடுத்து சொல்லிக்கொண்டே அது மட்டுமல்ல இப்போ கல்வியின் சிறப்பை சொல்கிறேன் நீங்கள்லாம் நினைக்கலாம் நிறைய பேர் படிச்சு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா ஒழுக்கா படித்தவன் எவனும் வேலை இல்லாமல் படித்ததான் நடிச்சதான் வேலை இல்லாமல் எப்படின்னு சொல்கிறேன் ரெண்டு சம்பவங்களை சொல்லுங்க சமீபத்தில் ஜெய்ப்பூரில் ஜேஇ அட்வான்ஸ் 360 to 348 மார்க் ப்ளஸ் டூ முடிச்சுருந்தீங்கன்னா ஜேஇ எழுதி பண்ணணும் நிறைய பேர் மெயின் அட்வான்ஸ் அதில் 7 பேர் வாங்க காரணத்தோடு இந்த மாதிரி வாங்க எழுதியிருக்கேன் அம்மா போகிறது நானும் ஒரு முன்னாள் தலைமை தேர்தல் அம்மா பாராட்டுக்காரன் ஆசிரியர்களுக்கு பிடிக்கும் அப்போது அவனுக்கு படிக்கிறதுக்கு கல்லூரி பிரின்சிபல் கூட எல்லாமே பார்த்தா அப்படியே மகிழ்ச்சி இருக்கிறாங்க ஏன் தெரியுமா அந்த ஒவ்வொருத்தனும் அந்த தேர்தல்னால பாம்பே அதில் இந்த வருஷத்தில் 85 பேர் ஒரு வருஷத்துக்கு 1.2 crores ஒரு மாதத்துக்கு 10 லட்சம் சம்பளத்தில் 85 பேர் கொட்டி தூக்கி போயிட்டாங்க யார் மைக்ரோசாஃப்ட் கூகுள் ஃப்ளிப்கார்ட் எல்லாம் வாசல் படிப்பில் விரும்பி தான் இருப்போம் இங்கே படித்தாலே எந்த மாதிரி வேலைக்கு போக முடியும் அந்த ரூபா சம்பாதிக்க முடியும் ஒழுங்கா படிச்சேன் அப்போ
கேட்டான் 10th, 11th, 12th 3 வருடத்தில் சோசியல் மீடியா பக்கம் தலை வச்சு படிக்கல சார், செல்போனை தொடவே இல்லை சார். அவங்க அப்பா சொல்றாரு, நீ செல்போன் கொடுக்கலன்னா அதை என் பிள்ளை எப்படி இருக்காங்க, என் பிள்ளை உயிரோடு இருக்க மாட்டான், செல்போன் இல்லாமல் உக்ரைனில் ஒரு குண்டு விடுவோம் அப்படின்னா வர்றாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, என்ன போராட்டம், செல்போன் அளவு இல்லைங்கிறதுனால தான் பிள்ளைய ஸ்கூல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க. காலேஜில் அட்மிஷன் போடுறவங்க தான் அழைச்சிட்டு போறாரு. அவன் 3வது வருஷத்துல டீச்சர் கலந்து செய்யினர் டெய்லி போட்டு நான் அரசு பண்ணி டிமாண்ட் பண்றேன். அப்ப இந்த சம்பவத்தை சொல்லி அழுகுறது எதுக்கு நினைச்சு பாருங்க. இணையில நீங்கள் தவிர்க்க முடியாது, செல்போன் என்பது ஒரு வரம், அது ஒழுங்காக உபயோகப்படுத்தினா, ஆனால் அது தவறாக உபயோகப்படுத்தப்பட்டால் அதுவே ஒரு சாபம். ஆஃபர் வரைக்கும் பிரச்சனை இல்லை, மாட்டாங்க ஆஃபர் வந்து அசனம் சரி, அது பின்னாடி பேசும். இந்த நேரத்தில் இந்த கல்வியினுடைய பெருமை பற்றி உங்களுக்கு நான் சொன்னதற்கு காரணம், இந்த மாதிரி ஐஐடி வந்தவன் அவன் அப்பாட்ட கேட்க என்ன பண்ணுறீங்க, ஆட்டோ டிரைவர் இன்னொருத்தர் கேட்கலாம் ப்ரொஃபஸர், இன்னொருத்தர் பேங்க் சார், மாற்றம் வாங்கிட்டு சார் அவங்க பேச முடியலன்னு வேண்டாம் சார். ஏன் தான் வேண்டாங்க பேச முடியலடா, அது மட்டும் யூஸ் பண்ணலாம். என்னோட 7 பேர் இருக்காப்பா, 7 பேருக்கு ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, நாங்கள் படிக்கிறதுக்காக வந்துருக்கோம், வாழ்க்கையில் தெரியறதுதான் என் வேலை. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படித்தேன் சார், ஒரு வருஷத்துக்கு 100 ரூபா பிரச்சனை பார்த்தா சார், 100 டெஸ்ட் இல்லைங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் செல்போன், அவன் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படியும் தகுதி உள்ளவை மட்டுமே வாழ முடியும். உழைப்பு யாரையும் ஏமாற்றினார்கள் உலகத்தில் சரித்திரமில்லை, உழைக்காமல் தான் ஏமாறி கொண்டிருக்கின்றோம், தவறான பாதையிலே சேர்ந்து கொண்டிருக்கிறேன். இதை புரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்கள் ஆரம்பத்திலே முதலாளிகள் சொல்ல வேண்டியது ஒரு பெரிய கடமை. ஹூஸ்டன்ல ஒரு வீட்டில் போய் நான் தங்க வச்சிருந்தேன், ஃப்ளைட்டில் காலேஜ் பார்த்தாக்க இந்த மாதிரி வெளிப்பாங்க, இன்னும் மூணு நேரம் தூக்கிட்டு வேணும் டபால் இருந்து நான் ஏழு தான் பண்ணேன். அவங்க பிசினஸ் வந்து டீ கொடுத்தாங்க, என்ன போக்கூடிய பங்களாவாக இருக்கு, இங்கே எஸ்பி காலேஜ் பங்களாவாக இருக்கு சார், இன்னும் உங்களுடைய கவர்மெண்ட் கம்பெனியில் கொடுத்துதான் உங்களுடைய சொந்த பங்களாவான்னு கேட்டேன். உங்களுக்காகவே சொல்கிறேன் சார், இது என் சொந்த வீடு சார். அப்படியே என்ன செஞ்சுட்டே சார், என்ன சார் சம்பவம், 1 கோடி ஒரு வருஷத்துக்கா சார், இல்லை சார் ஒரு மாஸ்க்கு சார், அவங்க ஒய்ஃப் என்னோட சம்பளம் அதிகமாக வாங்குறாங்க, நான் குடிக்கிற டீ வச்சேன், இது எப்படி சார் சாத்தியம். அவரும் சொல்கிறாரு, நான் சென்னை ஐஐடியில் படித்தேன் சார், கோயம்புத்தூர் சார், இங்கே வந்து நான் எம்பிஏ முடிஞ்சேன் சார், பிஹெச்டி முடிஞ்சேன் சார், 27 வருஷமா அங்கே இருக்கேன் சார், என்னை அழைச்சி போகிறதுக்கு கார் வந்து இது ஐடிஐ சார், பிஎம்டபிள்யூ கார், 3 கோடி நீங்கள் என்ன சார் படித்தேன்னா இன்ஜினியர் படித்தேன், நீங்கள் அற்புதமான இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துட்டு 60 சப்ஜெக்ட்ல 30 சப்ஜெக்ட் ஐஏஎஸ் எடுத்து 4 வருஷத்தில் படிக்க வேண்டியது 7 வருஷம் படிக்க வேண்டியது, தெரு தெருவா அலைஞ்சு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வேலை இல்லைன்னு அலையான், இவன் இன்ஜினியரா அப்படின்னு கேட்டேன். நீங்க எப்படி 1 கோடி வாங்குறீங்க சார், எங்க ஊர்ல 10,000 சதவீதத்துக்கு இன்ஜினியர் படிச்சு படிக்கிறாங்க, 2 பேரும் இன்ஜினியர் தானே படிப்பீங்க சொன்னார். ஐடியர் ஃப்ரெண்ட், இன் இந்தியா தி அட்மினிஸ்ட்ரேஷன் டீச்சர்ஸ் ஆர் ஸ்ட்ரகிளிங் லைக் எனிதிங், பட் நோ யூஸ், தே ஆர் ப்ரொடியூசிங் ஒன்லி இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ். ஜாபோட அவங்க
கேட்டேன், யாராவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கு மாதிரி தான் அவன் படிக்கும்போது பண்ணாங்க. இது ரைட்டாக தான் பண்ணேன், ஒரு பெரிய கேள்வி. ஏன் தெரியுமா, சமீபத்தில் ஒரு மலைப்பயணம் போயிருக்கேன். அங்கே வந்து ஒரு கூட்டம் வரலாம், ஒரு பாதுகாப்பு குச்சி வச்சு வரிசையே குறைவு பார்த்துருக்கு. இவன் பிஸ்கெட்லாம் போட்டுருக்கிறான், அவன் அடிச்சு வேலையிருக்கேன். காரணம் தான் சொல்கிறேன், என்னை பார்த்து போலீஸ் ஆஃபீஸர் தெரிஞ்சாலும் சமீபத்து என்ன அடிச்சு ப்ராப்ளம். அவர் சொன்னார், சார் முகங்களுக்கு கொரோனாலாம் இல்லை, இதெல்லாம் மரத்துக்கு மரம் தாவி குழந்தை சாப்பிட்டு கொஸ்தியாக இருந்துச்சு சார். நான் பார்த்தீங்க வீடுகளெல்லாம் கூட பிச்சு எடுத்து வச்சுருக்காங்க சார். இப்போ அந்த மரத்துக்கு மரம் தாண்டதே அது விட்டு போச்சு. எவனா வருவோம் பிச்சு எடுக்கணும் வரிசையாக ஒரு தோல் பண்ணுறது. இந்த இனமே ஆண்டு போய் போட்டுருக்கணும். இது ஏன் சொன்னேன்னு தெரியுது உங்களுக்கு. உங்கள் அப்பா அம்மாலாம் சேர்ந்து கல்வி நிறுவனங்கள்லாம் சேர்ந்து உங்களை தாங்கினாலும் தாங்கி கொண்டு போய் ஒரு வேலையில் உட்கார வைக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும். முந்தின தலைமுறை எனக்கு உட்காந்துருக்கிறவங்களை கேட்டு பார்த்து இந்த வேலைக்காக அவங்க என்ன பாடுபட்டுருப்பாங்க. இப்படி கிடைக்கின்ற வாய்ப்பை கூட பயன்படுத்த முடியாமல் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு காலம் பேசினேன். கேபசிட்டியை நடந்துட்டு அந்த கேபசிட்டியில் 500 பேர் எடுத்து வந்திருக்காங்க. இன்ஃபோசிஸ்லேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. 200 பேர் தான் வரும். நான் அவர்கிட்ட கேட்டேன், பெரிய சந்தேகம் தேர்தல் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் 10,000 பேர் படிக்கிற காலம் இல்லை, 800 பேர் வரும் சார். பயப்படணும் சார், அதனால வந்து கம்யூனிகேட் பண்ண முடியாது, அதனால வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. 500 பேர் வேகன்ஸிக்கு 200 பேர் தான் சார் இன்டர்வியூ வரணும், 100 பேர் தான் சார் செலெக்ஷனே ஆகும். யாரும் ஏன் உங்களுக்கு சொல்ல தெரியுமா, பெற்றோர்கள் வேலை கைகளை ஒன்று சேர்த்து விட்டால் நாளைக்கு நம்ம கூட கலெக்டராக எதுக்கே வருவாங்கன்னு நீங்கள் உங்களுடைய கண்காணிப்பு தொடர்ந்து இருந்து கொண்டு இருந்தால் மட்டுமே அவர்களால் வாழ்க்கையிலே கொண்டு வர முடியும் என்பதை இந்த முதல் நாளிலேயே பெற்றோர்கள் மனதிலே பதிவேற்றுக் கொள்வது. ஆசிரியர்கள் பாருங்க, பேராசிரியர்கள் வந்து பாருங்க. அதே மாதிரி உள்ள தப்பு பண்ணுறான், நல்லா இல்லை, ஒழுக்கமா இல்லை அப்படின்னு கண்டித்தாங்க, உடனே கூட நின்று முடிவில்லை. உங்களுக்கு தெரியுமா, டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்தில் இல்லை. ஆசிரியர்கள் கண்டிக்கவில்லை என்றால் பிற்காலத்திலே என்னை போல காவல்துறை அதிகாரிகளால் கண்டிக்கப்படுகின்ற குற்றவாளிகளாக இந்த பிள்ளைகள் மாறி போடுகிறார்கள் என்பதையும் மனதிலே பதிவிருக்கிறது. நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். நீ எதை கேட்கிறாயோ அதை தானா வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதும் பெரிது கேள் அதே பாருங்கள். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. புரியுது, உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை என்று நினைக்கிறதெல்லாம் பெருசா நினைக்கிறா சின்ன நினைக்கிறத. ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் போய் உட்கார்ந்து 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும்னு தயவு செய்து நினைக்கிறத. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா, ஒரு பெரிய விஞ்ஞானியா, பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறா. ஏன்னா நீ என்ன நினைக்கிறீங்களோ அதான் நீ ஆகல. இது யார் சொல்றா, தமிழ் புத்தகங்கள் அப்படின்னாக்கா ஆங்கில புத்தகங்கள் நான் பேசுவதற்காக நூற்று கணக்கான ஆங்கில புத்தகங்களையும் தமிழ் புத்தகங்களையும் படிப்போம். அருமை மாணவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியும், ஒரு மனிதனை ஏற்றுவது அவருடைய சிந்தனை தான். மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். விமர்சனம் நீங்கள் அத்துறை பேரில் இப்போது அமர்ந்திருக்கின்ற இந்த நிலைக்கு காரணம் உங்களுடைய மனமே. Whatever a mind of a man can conceive and believe he can achieve, Napoleon. When you really want something, the universe always conspires in your favor. Alchemist in your favor, the polar opposite. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. The sole author of your success is your mind. உங்களுடைய சிந்தனைகளை கவனம் வையுங்கள், அவைகள் தான் எண்ணங்களாக பரிணமிக்கின்றன. உங்களுடைய எண்ணங்களிலே கவனம் வையுங்கள்,
அவைகள் தான் சொற்களாக வழிகிறேன். உங்களுடைய சொற்களிலே கவனம் வையுங்கள். அவைகள் தான் செயல்களாக மாறுகின்றன. உங்களுடைய செயல்களிலே கவனம் வையுங்கள். அவைகள் தான் பழக்கங்களாக மாறுகின்றன. உங்களுடைய பழக்கங்களிலே கவனம் வையுங்கள். அவைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்றன. ஆற்றுவையும் ஆரம்பிக்கின்ற இடம் உங்களுடைய சிந்தனை சிந்தனை எண்ணம் என்ன வாரமோ அது ஆரம்பம் சொல்றீங்களே சார். அது மாதிரி ஆரம்பம் அப்படின்னு நடக்கிற தெரியவே நிறைய பேர் கேள்விப்போம். நான் உண்மை சம்பவங்களையே உங்களுடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுவேன். சமீபத்தில் திரு வாசு தேவாரம் அவர்கள் பழைய டிஜிபி நிறைய பேர் மூணாரில் இருந்து மெரினா வரை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதில் குறிப்பிட்டு ஒரு 10 அதிகாரிகள் வச்சு இருக்கு. என்ன பண்ணியால் ஒரு பக்கம் ஏன் எழுதினார் தெரியுமா? உங்களைப் போல ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக நான் என்னுடைய நண்பனும் கல்லூரிக்கு செல்லும்போது தஞ்சை மாவட்டத்திலே மன்னர் சரபோஜி அரசர் கல்லூரியில் எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் அந்த காசு தான் காலேஜ் இருக்கும். எனக்கு காட்டுக்குடைய அறிந்த காவல்துறை அதிகாரியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய அப்பா. என்னுடைய நண்பனுடைய விருப்பம் என்ன என்று எனக்கு தெரியும். என்னோட என்ன ஆனால் ஊக்கு போட்டு காலில் வந்து பாத்திரத்துக்கு மாட்டி போவேன். இப்பெல்லாம் கோட்டு போட்டு பேசுறதுன்னா தெரியும். உங்களை விட ஏழ்மையான அவன் செருப்பே இல்லாம நண்பர்களே தினம் அவர் ஆபீஸுக்கு போகும்போது சிவப்பு விளக்கு சொல்லு 11:11 ஒரு அப்பா இருக்கிறதுனால காக்கி யூனி போன டிஷே பாடியில எக்ஸைஸ் பாடியில கல்லூரிக்கு போறதை பார்த்துட்டு அவர் போனோம்னா காலத்துக்கே போவோம். என்னுடைய நண்பன் எப்போ பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பர் படிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு லைன் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு பேப்பர் தான் ஒரு ஹிந்து இங்கிலீஷ் வந்து தெரியுமா உண்டு. 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததே அப்படியே பதிவு செய்யும். எப்போ பார்த்தாலும் லைப்ரரியே போகணும். ஒரு நாள் இங்கே வெளியில் வந்து நண்பர் நின்று எந்த நண்பர்கள் இல்லையா என்ன காலையே போகிறது தினம் பார்க்க இருக்கிறேன். இந்த மாதிரி ஆனால் என்ன செய்யும் என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு வந்து நடை பார்க்கறாங்க. நீ பார்த்துருக்கீங்க அப்பவே இதை சொல்ல முடியும். அவர் முதல்ல சொன்னார் இப்போ எஜிஎஸ்ல சேர்ந்தாங்க காக்கி யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. அதில் எப்படி தான் என்னன்னு தெரியும் ஒழுங்கப்படி பாக்கி நேரம் கூட கிரௌண்ட்ல நேரத்தில் சொல்லுவேன் பெரிய அப்படின்னு போயிடுது. அன்பர்களே டிகிரி முடிச்ச உடனே சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் ரெண்டு பேர் போகும். எனக்கு காவல்துறை அதிகாரிகள் அவுட்டோர் வந்து அதிகமாக இன்டோர் தான் வந்து அதிகமாக அவனை கிடைக்க எனக்கு கிடைச்சது அவங்க கூட காவல்துறை பல இடங்களிலே பணிபுரிந்து எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு நாட்டுப்புறத்து ஏழை சிறுவனாக நான் கல்லூரிக்கு சேர்க்கலாம். அதே எஸ்பி பங்களாவிலே என்னுடைய ஏழை தாயை அழைத்துக் கொண்டு அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பதாக முடிவு எனக்காக சொல்லல பதவியை முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கின்றேன். நூலகத்திலேயே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக எனக்கு வரவேற்க என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆக்கிவிடுவேன் சொல்லி ஆரம்பத்தில் நான் எஸ்பி அமைப்பு எஸ்பி ஆகிட்டேன். நான் எஸ்பி பங்களாவை பார்க்கும் போது அவன் கலெக்டர் பங்களாவை பார்க்கிறதுக்கான எனக்கு அப்பதான் தெரியும். கிரௌண்டில் இருக்கிறதால நூலகத்தில் இருக்கிறது அதை விட கூடுதல் சிறப்புங்கிறது அப்பதான் தெரியும். ஏன் தெரியுமா? வாடியினுடைய கூர்மையும் நூலினுடைய கூர்மை மட்டுமே இந்த நாட்டை ஆளுகிறது. காலப்போக்கிலே வாடியினுடைய கூர்மை முனைமொழிக்கும் நூலினுடைய கூர்மை மட்டுமே நின்று இருக்கின்றது. கூர்மையிடப்படாத எதுவுமே முனைமொழிக்கு போய்விடும். நம்முடைய மூளை நோவாய் நம்முடைய மூளை கூர்மையிடப்பட வேண்டும் என்றால் இந்த கல்லூரியிலே காலெடுத்து வைத்த நாள் முதலாக தயவு செய்து இந்த கல்லூரியில் உள்ள நூலகத்தை நீ நூலகத்திற்கு போனால் எவ்வளவு பெரிய முத்தாள்கள் என்பதை உங்கள் புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறை தான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையை வெடிக்கும். கருத்துவர்கள் பெரியவர்களின் கனமான சிந்தனை புத்தகங்களில் ஒட்டி கிடைக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலம் மட்டுமே நீங்கள் மிகப்பெரிய மனிதர்களாக உருவாக்க முடியும். பள்ளிக்கூடங்கள் படிப்பதற்கு கற்றுத் தருகின்றன. கல்லூரிக்கு வந்தவர்கள் நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக படிக்கிறேன். அதை கற்றுக்கொள்வதற்காக படிக்கிறேன். தன்னை அறிந்து கொள்வது எப்படி? மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி? உலகத்தை தெரிந்து கொள்வது
இருப்பது எப்படி? இந்த அற்புதையையும் நீங்கள் இங்கிருந்து கற்றுக்கொள்ள முடியும் என்பதிலே நூலகத்திலிருந்து மட்டுமே கற்றுக்கொள்ள முடியும். அதற்காகத்தான் நீங்கள் நூலகத்துக்கு போங்கள் என்று சொல்லுகின்றேன். நீங்கள் பாருங்களேன், நானே எங்கேதான் நூலகத்தில் இருந்த என்னுடைய நண்பன் கலெக்டரான எதனால புத்தகங்கள் தான் காரணம். எல்லாரும் பெரியார் அர்த்தம் படிக்கிறவங்க. லீடர்ஸ் ஆர் ரீடர்ஸ் அண்ட் ரீடர்ஸ் ஆர் லீடர்ஸ். டுடே எ லீடர், டுமாரோ எ லீடர். இப்படி The question was asked, what is the biggest regret in your life was? The top of superstar Larry replied, I should have been better rooted to the great books in my early days. எதை பொறுத்தாலும் கையில் பேப்பர் இல்லாமல் மணிக்கணக்காக அர்த்தத்தோடு பேசுகிற ஒரு மாதம் பண்ணியார் லாரி. அவன்கிட்ட போய் சின்ன வயசு வச்சு பெரிய பக்கம் நடக்க உலகம் கூட புத்தகம் தொட்டி கட்டுட்டா படிக்காம யாரு உலகத்தில் புத்திசாலி சொல்கிறோம் நம்ம படிக்கிறது நம்ம. Anyone who stops learning is old. Anyone who keeps on learning not only remains sane but becomes more valuable regardless of their physical capacity to it. நாம் எல்லாரும் பார்க்கறோம் மேடையில் இருந்து பேசுறேன், அதனால உங்களுக்கு எல்லாருடைய குணமும் எனக்கு தெரியும். I see something in you. முதல் நாள் காலத்துக்கு பெரிய கணவன் கூட பார்த்தீங்கன்னு நம்ம பார்த்தாலே தெரியுது மாணவ மாணவர்கள். I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique. But all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you find it out, you are successful. என்ன அர்த்தம்? ஒவ்வொருவரிடமும் ஒரு தனி திறமை ஒளிந்து கிடப்பதை உங்கள் முகம் எனக்கு தெரியப்படுத்துகிறது. அது என்ன திறமை என்று எனக்கு தெரியாது. உனக்கு பிடித்தது இது, உனக்கு திறமையானது இது, உனக்கு பிடித்த சத்தை இருக்கு, நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாய், இதெல்லாம் உனக்கு தெரியும். அதை ஒருவர் தெரிந்து கொண்ட மாத்திரத்திலேயே வெற்றி என்ற முதல் படியிலே காலத்துக்கு வைக்கின்றான். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் உங்களுடைய வெற்றியை தடுத்து நிறுத்தவே முடியாது என்று சசி. ஆனா நான் சொல்றதை செய்யறதுக்கு தயாராக இருந்தேன். சரி, இதெல்லாம் தெரியுது. கல்வியுடைய அறிவு தெரியுது, எண்ணத்தோட வலிமை தெரியுது, பெற்றோருடைய வலிமை தெரியுது. இந்த இளைய சமுதாயம் கெட்டு போவதற்கு காரணம் ஏன் முடியுது? செல்போனை கண்டுபிடித்த ஸ்டீவ் ஜாப் உங்கள் முக்கியமான சத்தியம். சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினேன். சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ், ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் இந்த இடத்துல இல்லை. நண்பர் கமல்நாத் அவர்கள் கமல் அவருக்காகவே இப்படி மாணவர்களுக்கு இது அக்கறை எடுத்துக்கொண்டு செய்கின்ற ஆசிரியர்கள் வந்திருக்கிற இடத்திலே அவர்களுடைய வேலையை எளிதாக்க வேண்டும், உங்களுடைய பிள்ளைகள் சிறந்த நிலையை அடைய வேண்டும் என்று மற்றவர்கள் சொல்ல தயங்குவதை இந்த இடத்துல கொண்டு செய்கிறேன். கண்டுபிடிச்சிட்டு Apple proved that a cell phone can change the world within 10 years. Every once in a while, a revolutionary product comes along and it changes everything. My magical product, that is Apple phone, reshaped the culture, shaped another industry, put computer in millions of packets and made it possible to know everything within a few taps on the screen. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடைவெளி ஒன்றுமே இல்லாமல் இரவு 9 மணிக்கு மேல் போர்வைக்குள்ளே இந்த இளைஞர்கள் போர்வைக்குள்ளே இருக்கின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை காவல்துறை அதிகாரிகளை என்னால் அறுதியிட்டு உறுதியாக்கப்படும். எத்தனை பெற்றோர்கள் சமீபத்தில் இதே மாதிரி ஃபர்ஸ்ட் இயர் வந்து சேரும் மேலே தெரியாத அப்பாவை பிள்ளைகளாக வந்து சேர்ந்து கள்ளங்களோட நிச்சயங்கள் எந்த சந்தேகமும் இல்லை. அத்துணை நல்ல மாணவர்கள் மாணவிகள் 3 மாதத்தில் பாய்ஸ் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிச்சு
பெண்களினுடைய புகைப்படங்களில் ஆரம்பித்து வீடியோக்கள் அத்துணையும் தொடர்ந்து போய்கொண்டே ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்கிரீன்ஷாட் விஷயம் இரவோடு இரவாக 27 மாணவர்களை காவல் நிலையத்துக்கு காவல்துறையினர் அள்ளி கொண்டு போய்விட்டார். காலை 6 மணிக்கு 54 பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். போட்டோ பேப்பர் ஒப்படாது, பேர் ஒப்படாது, கல்யாணம் கிடையாது, பாஸ்போர்ட் கிடைக்காது, வேலை கிடைக்காது. இப்போ கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். ஏன் காவல்துறையினர் அள்ளி கொண்டு தெரியுமா? பொள்ளாச்சி சம்பவத்தை போல இன்னொரு சம்பவம் நடக்க இருந்தது. அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் அவர் பார்த்த காவல்துறை அதிகாரியும் எடுத்த நடவடிக்கையினால் காப்பாற்றப்பட்டது. இதே போல முதலாண்டு ஒரு கல்லூரியிலே திண்டால் பல்கலைக்கழகத்திலே ஒரு பெண் பிபிஎஸ் திண்டால் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கல்லூரி பேராசிரியர் கிருத்தி கடல் சிங்கான வாக்காளத்தில் தேவை ஒரு பொண்ணு அதில் நல்லா இருக்குங்க. இந்த பொண்ணு தொடர்ந்து பேசிக்கொள்ள வைக்கப்படுவோம். ஜட்ஜ்மெண்டே வந்து தான் சொல்கிறேன். நான் சொல்வது அத்தனையும் நிதர்சனமான உண்மைகள் காவல்துறை அதிகாரிகள் காரணத்தினால் நீங்கள் கூப்பிட்டு கவனிக்க வைக்கிறதை நான் கொடுத்து விடுவேன். தொடர்ந்து இந்த பொண்ணை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். முகல் நோக்கிலே முகம் தெரியாதவர்களிடம் எக்காரணத்திற்கும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளாது. பெண்கள் தங்களுடைய தனிமையை பகிர்ந்து கொள்வதற்காக தயவு செய்து முகம் தெரியாதவர்களுடன் தொலைபேசி மூலமாக பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள எதையெல்லாம் செய்கிறீர்களோ இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள அத்தனையும் செய்தாக நேரிலே பேசுவதற்கு சந்தோஷப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். 2 கண்கள் மட்டும்தான் பார்க்கின்றன. இதில் நினைத்துக் கொண்ட செல்போன் திரையிலோ கம்ப்யூட்டர் திரையிலோ நீங்கள் செய்கின்ற அத்துறையையும் அந்த செல்போன் திரைக்கு பின்னால் இந்த உலகமே பார்க்க முடியும் என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். முதலாண்டு முதல் நாளில் நத்தைய சீக்கிரத்தில் 8,000 கோடி சொத்துக்களுக்கு அதிபதி அமேசான் போன ஜெஃப் பெசோஸ் அவனுடைய வாட்ஸ்அப் உரையாடல் சுஜாந்த் சிங் அப்படின்னு ஒரு ஆக்டர் இறந்துவிட்டார். தீபிகா படுகொலையில் இருந்து நட்சத்திரங்கள்லாம் கூட்டு விசாரித்தாங்க. எல்லா ட்ரக் கேஸில் இன்வால்மெண்ட் இருக்கான்னு உறுதிப்படுத்துவதற்காக அத்துணையும் வாட்ஸ்அப் பிரயாணம் என்பதை தயவு செய்து கேட்டு வாட்ஸ்அப் தானே பேசுகிறேன். வாட்ஸ்அப் தான் தெளிப்பாக ஆளுக்கு எல்லாத்தையும் அழைச்சிட்டேன். பூனை கண்ணம் போயிட்டா அவ்வளோ எழுந்து கொடுத்துருக்காங்க. பேசுகிறவங்களுக்கும் கேட்குறவங்களுக்கு இடையில தான் என்கிரிப்ஷன். இங்கே வந்து கூட்டு போட்டாங்கன்னா அந்த சாமி வந்து தரலாம் என்று என்கிரிப்ஷன். கேட்கப்படுகின்ற தொலைபேசியை அதை என்கிரிப்ட் பண்ணி சேர்த்து வைக்கப்படுவது இல்லை. ஒரு செல்போன் கிடைச்சா அதை வந்து எதை வேணாலும் எப்போ வேணாலும் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது கல்லூரியில் இருக்கும்போது எதை வேணாலும் செல்போன் எடுத்துருக்கு.
அதுவே இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொட்டுக்கிலே திரையிலே வந்து விடுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளுடைய பண்பு நலன்களை அடைந்து கவர்ச்சியை கடைந்து காசு பண்ணுகிறார்கள். சந்திக்கும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இறந்து போது எத்தனை நிகழ்வு எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? கனந்த இதயத்தோடு இதை எல்லாம் பதிவு செய்கிறேன். பசி முழக்கம் தாகம் போல காமம் என்பது ஒரு உணர்வு. அது எப்படி எந்த நேரத்தில் என்னுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எந்த பயனிலே எந்த மொழியிலே எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல தவறினால் அரசாத வாழ்க்கையாக இருக்கும்போது நமக்கெல்லாம் பெற்றோர்கள் மறைந்து மறைந்து வளர்த்தார்கள். பொருளாத வாழ்க்கையாக மாறிப்பட்ட இந்த டிஜிட்டல் உலகத்திலே நீங்கள் சொல்ல தவறினால் என்னை போன்றவர்கள் சொல்ல தவறினால் இந்த செல்போன் திரைகள் சின்ன திரைகள் பெரிய திரைகள் கள்ளக்கம்பம் இல்லாத தீர்த்த திட்டங்களை கையெழுத்தி தலைவர் கொண்டு போய் ஆபாச புதைகளில் தள்ளி விடுவார்கள் என்பதை பெற்றோர்கள் மாணவர்கள் கை சேர்த்து நான் சொல்வது அத்துறையும் சக்தி மிகப்பெரிய வாய்ப்பை இந்த இன்டர்நெட் இல்லைன்னா எனக்கு அது நல்லது எது கெட்டது எது ஸ்டேட்டஸ்டிக்ஸ் அண்ட் டயக்னோஸ்டிக் மேனுவல் ஒரு 15 ஒரு ஃபோர்ட் நைட் மேகசின் மனநலம் மருத்துவர்கள் அமெரிக்காவில் கிடையாது. அது போனால் 50% இந்திய இளைஞர்கள் மனநலம் மருத்துவம் தேவை என்று ராத்திரி போனால் செல்போனோடய போகலாம், காலையில் எழுந்திரிச்சோட செல்போன் தேவைதான், இல்லைன்னா கோசங்கள் போட்ட ஒன்று முக்கரையில் ஒரு முட்டுக்கு ஒன்று ஒன்று உருப்பிடாமல் தெரியலாம். யார் யாருடைய தவறு சிந்தியுங்கள், பெற்றோர்கள் சிந்தியுங்கள், ஆசிரியர்கள் சிந்தியுங்கள், மாணவர்கள் சிந்தியுங்கள். உபயோகமான முறையில் அதை உபயோகப்படுத்தினால் உலகத்தில் அதை போல வரம் எதுவும் இல்லை, திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். ஆனால் நடப்பது இல்லை. இதில் ஏன் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்கன்னு சொல்கிறேன், சும்மா அப்படியே சொல்லி போட்டுக்காரதால் ஒரு நாளைக்கு இந்தியர்கள் செல்போனில் இளைஞர்கள் குறிப்பாக ஒரு நாளை சராசரியாக 300 முறை 150 முறை இல்லை 300 முறை செல்போனை எடுத்து பண்ணுறோம். ஒரு நாளைக்கு இந்தியர்கள் 3 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரத்தை சராசரியாக செல்போனில் தொலைக்கிறோம். நேரத்தை செல்போன் நம்மளை யூஸ் பண்ணலாம், நம்ம செல்போனை யூஸ் பண்ணுவோம். மார்க் ஜூக்கர்பெர்க் ஃபேஸ்புக்கோட சிஇஓ அமெரிக்க திரட்டலை பற்றி அவனை கேள்வி கேட்கணும். எப்படி பேசுக்கு பெற்றோம் வாங்காமல் கோடி கோடியாக கொடுப்பேன் எப்படி கேட்கணும் அவன் திருத்திக்கே சொல்லுவான். அவங்க எதிராக வருமானம் கேட்கறது 10 லட்சம் கேட்கிறாங்க. அவன் சொல்கிறான் சமூக ஊடகங்களுடைய வருமானமே தவிர்க்க முடியாததை முடிவிற்கிற விளம்பரங்கள் தான். 99 பொய் அல்லது மிகப்பட்டுள்ளது. விளம்பரத்தை பார்க்காம எந்த செய்தியும் பார்க்க முடியாது. செய்தியே பொய் அல்லது மிகப்பட்டுள்ளது. 24 மணி நேரம் அதை பார்க்கறதுலே அந்த நேரத்தை சொல்ல முடியவங்க ஓடிக்கொண்டிருப்பது கெடிதான உங்கள் நம்முடைய வாழ்க்கை. டைம் இஸ் ஃப்ரீ பட் இட் இஸ் ப்ரைஸ்லெஸ். ஒரு மனிதன் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய நேரத்தை எப்படி உபயோகப்படுத்தினான் என்பதை வைத்துத்தான் இந்த உலகம் வாழ்க்கையிலே வாழ்ந்த வாழ்க்கையிலே அர்த்தம் உண்டா வெற்றி கொண்டவனா இல்லையா என்பதை இந்த உலகம் தீர்மானிக்கிறது. நீ நேரம் முழுவதையும் அதிலே குறைத்தால் சொன்னல தெய்வம் என்ன நடந்தது அவன் எதனால் அறிவிக்கலாம். நீங்கள் இப்போதாவது கிடைத்திருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதில் நேரத்தை செலவுனாலும் குக்கரில் நேரத்தை செலவு பண்ணீங்கன்னா லட்சியத்தில் நின்று லெனி உரையாற்றி கொண்டது கோடி இருக்கின்ற மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் அல்லாத 3 கோடி கடமை இந்த ரஷ்யாவில் அமெரிக்காவில் மிகப்பெரிய வகையில் மாற்றி காட்ட முடியும். ஒரு இளைஞர்களுக்கு கேட்டால் என்ன எங்களுக்கு முதல்ல படியும், ஒரு பெண் எழுந்து கேட்டால் ரெண்டாவது படியும், ஒரு முதியவர்களுக்கு கேட்டால் 3வது கடந்த முதியவர்களுக்கு படியுங்கள் என்று யாரெல்லாம் இந்த புத்தகங்களை நோக்கி தலைமுறைக்கிறோம் அவர்கள் அத்தனை பேரும் நாளை இந்த உலகத்திற்கு முன்னால் தலை நீங்கலாம் என்ற ஒற்றை காரணம் ஒரே காரணம் செல்போனாக்கே தலைமுறைவது அல்ல. இந்த உளவியல் மனித உளவியல் இந்த செல்போன் நிறுவனங்கள் அற்புதமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நீ ஒரு படத்தை வந்து அப்லோட் பண்ணி பேசுங்கள் உன்னுடைய மனம் உணர்ச்சி பூர்வமான லைக் போடும். அட்டம் பார்க்குறானா என்ன செய்வோம் லைக் போடுவோம்னா 10 மினிட்ஸ் 10 லைக்ஸ் போடும். கண்ணே மறந்து போகும் மாதிரி ஒரு போட்டோவை 10 பேர் லைக் பண்ணிட்டாண்டி அவன் சொல்லான் 10 பேரில் 9 பேர் அவன் ஏதாவது கருத்தை போட்டால் நீ லைக் பண்ண போட்டுருந்தான் லைக் பண்ண முடியும் உண்மையிலேயே லைக் பண்ணவே எத்தனை பேர் தெரியும். அது மட்டுமல்ல மனிதர்கள் மற்றவர்கள் தங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்கின்றதற்கு
திகைத்து போய் கண்டிப்பாக தெரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மற்றவர்களுடைய புகழ்ச்சியும் போராட்டத்திற்கும் இந்த மனித மனம் இயங்குகிறது என்பதை அவனால தெரிஞ்சிருக்கா நமக்கு தெரியும். பொய்யான புகழுரை, போலியான வாழ்க்கை, போலியான பாராட்டு, இதில் போவது நம்முடைய பெற்றோர்கள் என்ற பெருமையை உங்களுக்கு கொடுத்த இந்த
சிறப்பாக வளர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களாக உங்களுக்கு, அதுதான் நீங்க செய்கிற நன்றி. ஈன்று புறந்தெழுதல் எந்தலை கடனை சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனை என்ன அவங்க புரிஞ்சுதுன்னா, நிறைய பேர் இந்த கல்லூரியில் பேரண்ட்ஸ் வர்றது பெற்றோர்கள் அப்பாவும் முடியும் அப்பா அம்மா மட்டும் தான் நிறைய பேர் வந்துருப்பாங்க. ஏன்னா இந்த அப்பா எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, இதை விட பெரிய வேலை தனக்கு இருக்குன்னு முட்டாள்தரமா நினைச்சிருக்கோம். தமிழ் தம்மக்கள் அறிவுடனே மாநிலத்து மண்ணுயிர்கள்லாம் நினைச்சிருக்கிறார் அவர்கள். தன்னை விட தன்னுடைய பிள்ளை சரியாகணுமா, என் பெருமாவற்று என் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கள் பேர் அதில் பிறக்கிறவர்கள் என்னிடம் இருக்கிறார். பொருளையே பணம் காடு கோடி பணம் அதெல்லாம் இல்லை, உயிருக்கு உங்களுடைய பிள்ளை தானே முக்கியம். அப்போ என்ன செய்ய, குடும்பம் தன் பிள்ளைகளுடைய முதல் வகுப்பறை, பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுடைய முதல் ஆசிரியர், பேரண்ட்ஸ் ஆர் த ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஆர் த செகண்ட் பேரண்ட்ஸ். யாராவது மறுக்க முடியுமா, பெற்றோர்கள் மரத்தின் மேல்களை போன்றவர்கள், பிள்ளைகளை பூத்து போகுகின்ற பூக்களை போன்றவர்கள், வேர்களின் மரத்தை பொறுத்தே பூக்களை வசிக்கிற முடியும், வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொண்டு நிற்பார்கள் உண்மையா இல்லையா? அப்படியெல்லாம் இந்த பெற்றோர்களுடைய பிள்ளை வளர்ப்பு எத்துணை பெரிய வாழ்க்கை வேறு பொருள் வேறு. வாழ்க்கை என்று சொல்வது பிள்ளைகள், பொருள் என்று சொல்வது பணத்தை, ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம், வாழ்க்கையே இழந்து பிள்ளைகளையே இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்துக்கு ஆசைப்படுவதை போல. பெண்டிங் டைம் சில்ட்ரன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தன் பெண்டிங் மணியான பிளீஸ் டேக் இட். பிள்ளைகளிடம் அதிகமாக நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்கிறீர்கள். பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதைப் போல பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்வோர்கள் பெற்றோர்களாக தான் இருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, இந்த உபதற்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் உள்ள பிறந்தோடனே வெல்கேட் ஆயிரணும்னு காணும், இந்த அப்பாவுக்கு எல்லாருக்கும் ஆறாவது வகுப்பு படிக்கும்போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு காணும். ஆனால் அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து தெரியவில்லை, பில்கேட்ஸுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை, கனவு கண்டது பில்கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பிள்ளைகள் கனவு காண, உங்களுடைய நிலையான கனவுகளை பிள்ளைகளுடைய கண்களின் மூலமாக பார்க்க நினைக்கின்ற பெற்றோர்கள் வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கிறேன். அவனுக்கு என்ன பிடிக்கும் அதற்கு நீங்கள் சுகூலமாக இருந்தால் அவருடைய சாதனை மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை மாற்றுகிறதுக்கு இடமே இல்லை. தயவு செய்து பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்க்க வேண்டும் என்று போகின்ற பெற்றோர்கள் இல்லை, பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக்கொண்டு என்று போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரிகள் பலமுறை வெற்றி பெறுவது மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தார்கள். மகிழ்ச்சி என்று வெற்றி வந்து சேரும், பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டுக் கொடுப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லித்தார்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போனதில்லை, கெட்டுப் போனவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை. பிள்ளைகளுக்கு முன்னால் கோபப்படவில்லை, கோபம் உடலியல் ரீதியாக இயலாமை உடைய வெளிப்பாடு. உள்ளம் கவர்ந்தெழுந்து ஓப்பு சினம் காத்துக் கொள்ளும் குணமே குணமைக்க வெள்ளம் தடுத்தல் அறிந்தோ தடக்கலைதான் பெயர்த்தல் அறிந்தோ சங்கரிக்கை பாட்டு என்ன அர்த்தம் தெரியுமா, வெள்ளம் வரக்கூடிய அணை பேசுகிறதா இல்லை வெள்ளம் குறைச்சிட்டு போனோம் எல்லாத்தையும் வெட்டி விட்டு சிந்தி பார்க்க ஏறி மாதிரி ஆகிறதா, கோபம் வர்றதுக்கு முன்னாட கோபங்களை இலக்கிய வெளிப்பாடு, கோபம் என்பது ஒரு அமிலத்தை போல பெற்றோர்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப செல்ல கொடுப்பீங்க இல்லைன்னா ரொம்ப கண்டிப்பாக. இது ரெண்டுக்கும் ஒரு இடத்துல இருக்கு, எந்நேரம் அக்கறை வரணும், அன்பு கலந்த கண்டிப்பு வரணும், நம்பிக்கை ஊக்கம் சொற்கள் வரணும். எந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்பியிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளும் தோற்பதில்லை, பெற்றோர்களும் தோற்பதில்லை. விமர்சனமாக பிள்ளைகளுக்கு முன்னால் கவலைப்படுவதால் ஒரு மனிதன் குலத்தை குறைக்கவோ நீக்கவோ முடியும். நீங்களே கவலைப்பட்டிருக்கீங்கன்னா மார்க் தர முடியும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசலோடு வேதனைகளுக்கு வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி என்றால் ஓடுவதில்லை, எதையும் தான் இதை என்றால் இறுதி வரைக்கும் அமைதியில்லை. சொல்லிப்பாக்க என்ன பேர் தக்க முடியும், அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்று சொல்லித்தார்கள். நம்மை அவமதித்தவர்களை நாம் அவமதிக்க நினைப்பது அகங்காரம், நம்மை அவமதித்தவர்களும் நம்மை வாழ்த்தும்படியாக புகழும்படியாக நம்முடைய படிப்பின் மூலமாக நம்முடைய உழைப்பின் மூலமாக
நம்முடைய கரத்தை நாம் உயர்த்தி கொண்டால் நம்மை வாழவிடாத வாசலில் வந்து மனைவிட தெரிந்துவிடும். அதுதான் அங்கீகாரம் என்பதை தயவுசெய்து சொல்லிவிடுகிறேன். ஒரே ஒரு உண்மை சம்பவத்தை ஆசிரியர்களுக்காக சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். ஒரு நிமிடத்தில் சமீபத்தில் ஜப்பான் நாட்டில் ஆசிரியர் பேசக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு பாடத்தில் உண்மை சம்பவம் எனக்கு ஜப்பானியம் இருக்கிறது. எங்க ஆசிரியர்கள் சொல்லணும் அது என்னென்ன ஆங்கிலத்தில் அவங்க சொன்னது அப்படியே நல்லா சொல்லுவாங்க. உண்மையாக நடந்த சம்பவத்தை பாடமாக வச்சுருக்காங்க. பிஎட் எண்பது ஆண்டுகளுக்கு முன் ஜப்பானிய நாடுகள் ஆண்டு ஆட்சியில் இருக்கும்போது ராணுவ உடை திருடி அணிந்து கொண்ட கொள்ளைக்காரர்கள் ஜப்பானிய கிராமங்களில் இருந்து என்பது கண்ணில் படுகிறவர்கள் எல்லாம் தலையை உண்டாகிவிட்டு கொள்ளையை காலமாக இருந்த ஒரு காலம். ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறு இந்த வாசலிலே மாலை நேரத்தை அமர்ந்திருக்கிறார். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிப்பதற்காக கையிலே வாழ்வுடன் குதிரையிலே வருகிறார்கள் என்று தெரிந்திருந்தாலும் எல்லோரும் வரைபடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாய் குழந்தையை இரண்டு பக்கம் வைத்துக் கொண்டு மூன்று பேரும் சேர்ந்து கொள்கிறார். குதிரையினுடைய புறப்படி சத்தம் அருகாமை கேட்டவுடன் அந்த தாய் மூன்று பேரும் தப்பிக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ள அந்த தாய் குமுந்தவர்கள் குழந்தையை குழந்தையை ஒரு நிமிஷம் பார்த்தார். அடையாளத்தை எதிர்த்து செய்து ஒரு குழந்தையை கொடுத்து ஒரு குழந்தையோடு மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தாய் கொண்டாடப்பட்டு குதிரையுடைய காலத்தை எடுத்து சின்னாசன மாவட்டம் image formed new
lens image form due to far sightedness. Last but not least, we are happy to acknowledge our beloved first year students and proud